ஒரு காட்டுக்குள்ள காக்காயும் கழுகும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 2 பேரும் ரொம்ப ஒற்றுமையா ரொம்ப சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் காக்கா வெக்கப்பட்டுக்கிட்டு புளிப்பான மாங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. உணவு தேடி போன கழுகு பழங்களை எடுத்துக்கிட்டு கூடுக்கு வருது. தனக்கு கொடுக்காம காக்கா சாப்பிடுற புளிப்பான மாங்காய சாப்பிட்டு பார்த்துட்டு, என்னது இவ்ளோ புளிப்பா இருக்கு, இதை எப்படி நீ சாப்பிடுற? தெரியல மாமா, 2 நாளா புளிப்பா ஏதாவது சாப்பிடணும் போல எனக்கு ஆசையா இருந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்டதும் கழுகு ரொம்ப சந்தோஷப்படுது. ரொம்ப சந்தோஷமா ரெக்கைய விரிச்சு காத்துல காக்காய சுத்தி சுத்தி பறக்குது. ஓஹோ, நான் அப்பா ஆக போறேன் அப்படின்னு சொல்லி சுத்துறத நிறுத்திட்டு தன்னோட மனைவி காக்காவ அன்போட தன் ரெக்கையோட அணைச்சுக்கிட்டு தன்னோட மூக்கால காக்கா மூக்குக்கு முத்தம் கொடுக்குது. இப்படியே கொஞ்ச நாள் ஓடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு காக்காய்க்கு கருப்பு வெள்ளை குழந்தைகள் பிறக்குது. கழுகும் காக்காயும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கருப்பு வெள்ளை இரட்டை குழந்தைங்க வளர்ந்து பெருசாவறாங்க. ஒரு நாள் கருப்பு வெள்ளை அக்கா தங்கச்சி கூடுக்குள்ள இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க அப்பா அம்மா வீட்ல இல்ல. அந்த நேரத்துல, தங்கச்சி நம்ம திருடன் போலீஸ் விளையாட்டு விளையாடலாமா? எங்க பாரு, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. நீ என்கிட்ட பேசினாலும் என் பக்கத்துல வந்து உக்காந்தாலும் என் உடம்பெல்லாம் பயங்கரமா எரிய ஆரம்பிக்குது. நான் அப்படி என்ன செஞ்சேன் தங்கச்சி? எல்லாத்தையும் நீதான் பண்ற. நான் பறக்கணும்னு ஆசைப்படுறேன், என் ரெக்கைகளை பெருசாக்கி பறக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீ என்ன பறக்க விடாம என்ன உன் தோள் மேல மட்டும் ஏறிக்க சொல்ற. ரெக்கைய உதறக்கூடாது, உனக்கு வலிக்கும்னு சொல்ற. நீ மட்டும் நல்லா பறக்க கத்துக்கிட்ட. நீ மட்டும் பறந்தா உனக்கு வலிக்காதா? நீ கஷ்டப்பட்டா என்னால பார்க்க முடியாது. அதுதான் என்னோட பாசம் தங்கச்சி. நீ என்ன பாசமா பாத்துக்கிறதா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அது பாசம் இல்ல, அது சுயநலம். அப்பா அம்மாவுக்கு அப்புறம் நான் தான் உனக்கு எல்லாம் செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன். நானும் அதே மாதிரி நினைக்கணும்ல. அப்பா அம்மா ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. தங்கச்சி, பழத்தை அப்படியே சாப்பிடக்கூடாது, அதை கழுவி சாப்பிடணும்னு சொல்றது பொறுப்பு. ஆனா நீ அப்படி சொல்லாம இப்படி சாப்பிடு, இங்க கடி, அது பண்ணுன்னு சொன்னா நீ ஏதோ சொல்றேன்றதுக்காக சாப்பிடுற. ஆனா நான் விருப்பப்பட்டு சாப்பிடுறதே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கழுகு அழுவுது. அதுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக முன்னாடி வருது கருப்பு காக்கா. யாராவது உதவி கேட்டு நம்மள நாடி வருவாங்க. நான் அது இல்லன்னு சொல்லுவேன். நீ மட்டும் உள்ள போய் அவங்க கேக்குறத எடுத்துட்டு வந்து கொடுத்துருவ. அவங்க பார்வையில நான் கெட்டவ, நீ மட்டும் நல்லவ. அதனாலதான் உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கிறது இல்ல. ஐயோ தங்கச்சி, நான் ஒண்ணு வேணும்னு அப்படி பண்ணல. நீ இல்லேன்னு சொன்ன விஷயம் எனக்கு தெரியாதில்ல தங்கச்சி. நீ எப்பவாவது என்கிட்ட அன்பா பேசினதான நான் என்ன சொல்றேன்னு உனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அதனாலதான் தயவு செஞ்சு என்ன கொஞ்ச நாளைக்கு தொந்தரவு பண்ணாத. நான் பறக்கணும், கீழே விழணும், காயம் எப்படி இருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கிருந்து பறந்து போயிடுது.